ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது ஒரு வாக் அரவுண்ட் வீடியோலாம் கிடையாது. ஸோ இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, Yamaha FZX வந்து ஃபஸ்ட்டு 1000 கிலோமீட்டர்ஸ் நம்ம எப்படி ரைட் பண்ணணும் அப்படிங்கிறதோட சின்ன டிப்ஸ் தான் இது. ஸோ இது ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வந்து நம்ம என்ஜின் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ எப்போவுமே வந்து நீங்கள் என்ஜின் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு 30 செகண்ட்ஸ் வந்து என்ஜின் வந்து ஐடியலாக ரன் ஆகிறதுக்கு விடுங்க. ஸோ இது என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ஜினில் உள்ள லூப்ரிகேஷன் ஆயில் எல்லாமே வந்து எல்லா பக்கமும் டிஸ்ட்ரிபியூட் ஆகிட்டு அதை கரெக்டாக வந்து பம்ப் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ அந்த 30 செகண்ட்ஸில் வந்து இது நடக்கும். ஸோ அதனால் இந்த டைமில் நீங்கள் இமீடியட்டாக வந்து நீங்கள் அசலரேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த என்ஜினோட லைஃப் வந்து அஃபெக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இது ஃபஸ்ட்டு டிப். ஸோ அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு 1000 கிலோமீட்டர்ஸை வந்து நம்ம 2 பார்ட்டாக பிரிச்சுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு 500 கிலோமீட்டர்ஸ் இப்படி எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போது டிஸ்பிளேயில் வந்து இதோட மேக்ஸிமம் ஆர்பிஎம் வந்து 11,000 ஆர்பிஎம் கொடுத்துருக்காங்க. ஸோ 11,000 அப்படின்றப்போ அதில் ஒரு ஹாஃப், ஸோ அந்த ஹாஃப் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த ஒரு 11,000 அப்படின்றப்போ வந்து ஒரு 5,500 ஆர்பிஎம் வச்சுக்கலாம். ஸோ அப்ராக்சிமேட்லி 6,000 ஆர்பிஎம் வச்சுக்கலாம். ஸோ இந்த ஃபஸ்ட்டு 5,000 கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே நம்ம இதை 2ஆக பிரிச்சுக்கலாம். ஸோ 500 கிலோமீட்டர்ஸ் 0 to 500 அண்ட் 500 to 1000 இந்த மாதிரி பிரிச்சுக்கலாம். ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் சர்வீஸ் வந்து இந்த வண்டிக்கு வந்து 1000 கிலோமீட்டர்ஸில் தான் சொல்லியிருக்காங்க, ஆர் 1 month அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இப்போ வந்து ஈவன் பிஃபோர் சர்வீஸ், ஸோ இதை வந்து நம்ம 2ஆக பிரிச்சுக்கலாம். ஸோ 500 கிலோமீட்டர்ஸ் 0 to 500 அண்ட் 500 to 1000 இந்த மாதிரி 2ஆக பிரிச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து எல்லாருமே யூஸ்வலாக சொல்லுவாங்க, ஸோ ஸ்பீடு வந்து நம்ம 60க்கு மேலே போக வேண்டாம், 50க்கு மேலே போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க. ஸோ ஆக்சுவலாக அது ஸ்பீடு கிடையாது. நம்ம ரன்னிங் இன் அண்ட் பிரேக் இன்க்கு டிஃப்ரென்ஸ் தெரியறதே இல்லை நிறைய பேர்த்துக்கு. ஆக்சுவலாக பிரேக் இன் அப்படின்றப்போ, என்ஜின் பிரேக் இன் அப்படின்றப்போ உங்களுக்கு வந்து இந்த ஆர்பிஎம் மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். ஸோ இங்கே ஆர்பிஎம் அப்படின்றப்போ உங்களுக்கு வந்து நார்மலாகவே என்ஜின் வந்து ஒரு ஐடியலாக ரன்னிங்கில் இருக்கும்போது வந்துட்டு உங்களுக்கு வந்து யூஸ்வலாக வந்து உங்களுக்கு அந்த 1000 to 2000 ஆர்பிஎம் இது வந்து யூஸ்வலாக காமிக்கும். ஸோ என்ஜின் வந்து ஐடியலாக இருக்கும்போது இது காமிக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ நீங்கள் வந்து இதை அசலரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஆர்பிஎம் இன்க்ரீஸ் ஆகிறதா பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் வந்து இதில் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து 0 to 500 கிலோமீட்டர்ஸ் வந்து 4,500 ஆர்பிஎம்குள்ளே மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பெட்டராக இருக்கும். ஸோ இந்த 4,500குள்ளே வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணுறப்போ, ஸோ என்ஜின் வந்து லக் ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஒரு மினிமம் வந்து ஒரு 3,000 வச்சுக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து 3,000 to 4,500 ஆர்பிஎம்குள்ளே நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு 500 கிலோமீட்டர் மெயின்டைன் பண்ணிங்கன்னா ரொம்ப என்ஜின் லைஃப் வந்து பெட்டராக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஆஃப்டர் 500 கிலோமீட்டர் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து சேம் உங்களுக்கு வந்து அந்த என்ஜின் லக் ஆகாமல் இருக்கிறதுக்காக மினிமம் வந்து 3,000 ஆர்பிஎம் வச்சுக்கோங்க. அடுத்தது 3,000லேருந்து மேக்ஸிமம் வந்து 6,000 ஆர்பிஎம் வரை வச்சுக்கலாம். ஸோ நான் இது வந்து இந்த ஸ்பெசிஃபிகேஷன் வந்து இந்த ஆர்பிஎம் வந்து நான் வந்து யூசர் மேனுவல் ஃபுல்லாக படிச்சுட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நீங்கள் வேறு பைக் யூஸராக இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களோட யூசர் மேனுவல் பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து அந்த ஆர்பிஎம்மோட டிஃப்ரென்ஸ் தெரியும். உங்களுக்கு வந்து சில வண்டியில் வந்து 10,000 ஆர்பிஎம் இருக்கும், சில வண்டியில் 12,000 ஆர்பிஎம் இருக்கும். ஸோ இந்த வண்டியில் வந்து மேக்ஸிமம் வந்து 11,000 ஆர்பிஎம். ஸோ அதனால தான் நான் இதை சொல்லியிருக்கேன். ஸோ 0 to 500 வந்து உங்களுக்கு வந்து 3,000 to 4,500 ஆர்பிஎம் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. தென் 500 to 1000 கிலோமீட்டர்ஸ் வந்து 3,000 to 6,000 ஆர்பிஎம் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஸோ தேர்ட் பாயிண்ட் என்ன நான் சொல்லணும்னு விருப்பப்படுறேன்னா, நீங்கள் வந்து எப்போவுமே வந்து ஒரு லாங் ரைடு வந்து ப்ரிஃபர் பண்ணாதீங்க. ஸோ ஒரு ஹைவேஸில் வந்து ப்ரிஃபர் பண்ண வேண்டாம். ஃபஸ்ட்டு பைக் எடுத்துகிட்டு நீங்கள் சின்ன கட் ரோடு இந்த மாதிரி இடத்துக்குள்ளே போங்க. ஸோ அந்த மாதிரி போகிறப்ப என்ன அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். உங்களோட ஸ்பீடை வந்து வேரி பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அப்போது வேரி பண்ணுறப்போ வந்து உங்களுக்கு வந்து எல்லா ஆர்பிஎம்லேயும் வந்து உங்கள் என்ஜின் வந்து பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ இப்போ நீங்கள் ஸ்பீடில் ஹைவேஸில் அப்படி போனீங்கனாலும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து உங்களோட அந்த ஆர்பிஎம் வந்து கொஞ்சம் வேரி பண்ணிகிட்டே இருங்க. ஸோ ஆர்பிஎம் வந்து முடிஞ்ச அளவு வேரி பண்ணிகிட்டே இருங்க. அது மாதிரி வந்து லாங் ரைட் போனீங்க அப்படின்னா ஒரு 1 hour நீங்கள் லாங் ரைட் போகிறீங்க அப்படின்னா அந்த 1 hourக்கு அப்புறம் வந்து என்ஜினை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 to 10 minutes வந்து நீங்கள் என்ஜின் கூல் ஆகிறதுக்கு விடுங்க. ஓவர் ஹீட்டிங் வந்து அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேயே வந்து ஃபஸ்ட்டு 1000 கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே ஓவர் ஹீட்டிங் வந்து அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ அது இன்னும் பெட்டராக இருக்கும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா பிலியன். ஸோ பிலியன் வந்து எப்போவுமே வந்து ஓவர் லோட் வைக்க வேண்டாம். ஸோ
ஸோ ஃபஸ்ட்டு 1000 கிலோமீட்டர் வந்து முடிஞ்ச அளவு வந்து ஓவர்லோட் இல்லாமல் வந்து ட்ரைவ் பண்ணுங்கள். ஸோ அதுவும் வந்து உங்களோட என்ஜினுக்கு வந்து ஒரு பெட்டர் லைஃப் கொடுக்கும். ஸோ அது மாதிரி வந்து அடுத்த முக்கியமான விஷயம், நீங்கள் ஃபஸ்ட்டு 1000 கிலோமீட்டர்ஸில் வந்து மைலேஜ் செக் பண்ண வேண்டாம். ஸோ மைலேஜ் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு 1000 கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே நீங்கள் பார்க்குற மைலேஜ் வந்து கண்டிப்பாக ட்ராப் டவுன் தான் ஆகும். உங்களுக்கு வந்து கரெக்டான மைலேஜ் கிடைக்காது. ஐ மீன் அவங்க கோட் பண்ணியிருக்க மைலேஜ் உங்களுக்கு டிஃபால்ட்டாகவே கிடைக்காது. ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டு 1000 கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே மைலேஜ் செக் பண்ணுறது பண்ண வேண்டாம். அது மாதிரி டேங்கை எம்ப்டி பண்ணிவிட்டு ஃபுல் பண்ணுறது இது மாதிரி வேண்டாம். முடிஞ்ச அளவு வந்து நீங்கள் வந்து ஒரு ஃபியூவல் வந்து ஒரு ஹாஃப் டேங்க்குக்கு மேலே வந்து வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும். ஸோ அடுத்த விஷயம் வந்து டயர் ப்ரெஷரு. ஸோ இதை நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா டயர் ப்ரெஷர் தான் வந்து உங்களுக்கு வந்து மைலேஜுக்கு வந்து ஒரு பெரிய என்ஜின் பர்ஃபார்மன்ஸ் அஸ் வெல் அஸ் மைலேஜுக்கு வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இங்கே கிளியராக கொடுத்துருக்காங்க. டயர் ப்ரெஷர் வந்து நீங்கள் ஃப்ரண்ட்டில் வந்து 29 PSI வச்சுக்கோங்க, 33 வந்து பேக் டயருக்கு வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் நான் வந்து ஒரு டைம் ரீகால் பண்ணுறேன். ஸோ இப்போன்ட்டு இல்லை, 1000 கிலோமீட்டர்ஸ்னு இல்லை, எப்போவுமே வந்து என்ஜின் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 30 செகண்ட்ஸ் வந்து ரன்னிங்கில் வச்சுருங்க. 30 செகண்ட்ஸ் ரன்னிங்கில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ரைட் பண்ண ஆரம்பிங்க. ஸோ செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு 500 கிலோமீட்டர் நீங்கள் வந்து உங்கள் ஆர்பிஎம் வந்து மேக்ஸிமம் 4500க்குள்ளே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அது மாதிரி அந்த ஆர்பிஎம் வந்து வேரி பண்ணுங்கள். ஸோ அது சில டைம் வந்து எப்போவுமே இல்லாமல் சில டைம் வந்து உங்கள் கொஞ்சம் த்ராட்டில் வந்து ஒரு குவார்ட்டர் த்ராட்டில் மட்டும் ஓப்பன் பண்ணுங்கள், 1/3 மட்டும் ஓப்பன் பண்ணுங்கள். கொஞ்சம் வந்து த்ராட்டில் வந்து எக்ஸ்ட்ரா ஓப்பன் பண்ணிவிட்டு அப்பப்போ நீங்கள் ரைடிங்கில் இருக்கும்போது உங்கள் ஒரு 5000 டச் பண்ணிவிட்டு கீழே வந்துடுங்க. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு 500 கிலோமீட்டர்ஸ்க்கு. ஸோ நெக்ஸ்ட்டு 500 கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து உங்களோட ரன்னிங் ஆர்பிஎம் வந்து 3000 to 6000 வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து நான் யூசர் மேனுவல் பார்த்துட்டு தான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த FZXக்கு வந்து இந்த ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ 6000 வச்சுக்கோங்க. அதுவும் அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு அப்பப்போ வந்து 6500 இந்த மாதிரி வந்து டச் பண்ணிவிட்டு கீழே கொண்டு வந்துருங்க. இது செகண்ட் பாயிண்ட்டு. ஸோ தேர்ட் பாயிண்ட் வந்து 1000 கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து ஓவர்லோட், அதாவது பில்லியன் வந்து அவாய்ட் பண்ணுங்கள். ஓவர்லோட் பில்லியன் அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தது வந்து ஃபோர்த் பாயிண்ட் வந்து டயர் ப்ரெஷர் வந்து எப்போவுமே வந்து ஃப்ரண்ட்டில் வந்து 29 PSI அண்ட் பேக்கில் வந்து 33 PSI மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க. ஸோ இந்த வண்டியில் பற்றி நம்ம ஹைலைட்ஸ் அப்படின்னு சொன்னாக்க இந்த வண்டியோட லுக் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நிறைய பேர் என்கிட்ட வந்து இந்த வண்டியை பற்றி என்கொயரி பண்ணாங்க. வண்டியை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து என்கொயரி பண்ணாங்க. ஸோ ஆக்சுவலி நான் வந்து ஜூன் 21 வந்து வண்டி புக் பண்ணிட்டேன். பட் எனக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக தான் கிடச்சிது. வண்டி ஜூன் 18 லான்ச் ஆச்சு. நான் ஜூன் 21 வந்து வண்டி புக் பண்ணேன். பட் எனக்கு வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி எங்கள் ஊருக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக தான் கிடச்சிது. ஸோ மற்றபடி வந்து வண்டி ஓட்டுறதுக்கு இது எல்லாமே ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலி மேன் அப்படின்னாலும் சரி, ஒரு பேச்சுலர் அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு வந்து இந்த வெஹிக்கிள் வந்து ஒரு நல்ல வெஹிக்கிள்னு நான் சொல்லுவேன். என்னோடய சஜஷன் இது. ஸோ பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பாருங்கள். பார்த்துட்டு இந்த வண்டி பிடிச்சிருந்தா எடுங்க. ஸோ அது மாதிரி வந்து இதை பற்றின ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. ஸோ தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஆல்.